மின்காந்தம் தயாரித்தல் சோதனையை நாம செய்ய போறோம். என்ன தேபோரா, இந்த பொருளெல்லாம் வச்சு நீ என்ன பண்ண போற? இந்த பொருளெல்லாம் வச்சு நான் மின்காந்தம் தயாரிக்க போறேன். அது எப்படி தயாரிப்ப? தேவையான பொருட்கள்: காந்த ஊசி பெட்டி, காப்பர் ஒயர், ஒரு ஆணி, கத்தி, பேட்டரி, ஒயர். ஏமா இது என்னது? இது ஒரு ஆணி. இப்போ நான் இந்த ஆணியை காந்த ஊசிக்கிட்டே எடுத்துட்டு போறேன். ஏன் எடுத்து பார்க்கலாமா? பார்க்கலாமே. என்ன நடக்குது? இது என்ன கேள்வி? காந்த ஊசியினுடைய திசையில எந்த மாற்றமும் ஏற்படலையே. ஏற்படவே இல்லையா? இப்போ நான் இந்த காப்பர் ஒயரை சுத்துறேன், ஆணியில சுத்துறேன். இப்போ நான் இதுல காப்பர் ஒயரை சுத்திட்டேன். இப்போ பேட்டரியில் இருக்கிற ஒயர் இப்போ நான் இந்த தாமிர மூலத்தில் இருக்கிற நான் தேய்க்கிறேன். இப்போ ஏன் இந்த தாமிர மூலம் நீ தேய்க்கிற? இதை தேய்ச்சாதான் நம்ம மின் இணைப்பை கொடுக்க முடியும். இன்னொரு முனையை நான் தேய்க்கிறேன். இப்போ நான் தேய்ச்சிட்டேன். இப்போ நேர்மின் முனையை நான் காப்பர் ஒயர்ல இணைக்கிறேன். இணைச்சிட்டேனா? அடுத்து எதிர்மின் முனையை காப்பர் ஒயரோட இன்னொரு முனையில நான் இணைக்கிறேன். இணைச்சிட்டேன். இப்போ என்ன பண்ண போற? இப்போ நான் இந்த காப்பர் சுத்தப்பட்ட இந்த ஆணியை காந்த ஊசிக்கிட்ட நான் எடுத்துட்டு போறேன். இப்போ என்ன நடக்குது பாரு அம்மா. இது என்ன அதிசயம்? காந்த ஊசியோட திசையில மாற்றம் ஏற்படுதே. இதுக்கு காரணம் என்ன? இந்த ஆணில நம்ம இந்த காப்பர் ஒயரை சுத்தி பேட்டரியோட நம்ம இதுல கனெக்ஷன் கொடுக்கும்போது இது மின்காந்தமா மாறிடுச்சு. இது மாதிரி நாம் செயற்கையான காந்தங்களை நாம் தயாரிக்கலாம்.